ஹலோ எவ்ரிவன், வெல்கம் டு டிஎன்பிசி ஸ்டார்ஸ் சேனல். இந்த வீடியோவில் நம்ம 9th ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் யூனிட் 8 சவுண்ட் லெசனோட புக் பேக் க்வெஸ்சன் அண்ட் ஆன்சர்ஸ் அண்ட் ஃபுல் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ லெட்ஸ் கெட் இன் டு த வீடியோ. ஓகே, ஃபர்ஸ்ட் சூஸ் த கரெக்ட் ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஒன், விச் ஆஃப் த ஃபாலோயிங் வைப்ரேட்ஸ் வென் அ மியூசிக்கல் நோட் இஸ் ப்ரொடியூஸ் பை த சிம்பிள்ஸ் இன் அ ஆர்கெஸ்ட்ரா? ஆப்ஷன் ஏ, ஸ்ட்ரெச்ட் ஸ்ட்ரிங்ஸ். Second one, sound travels in air if particles of medium travel from one place to another. Option B. Next, third one, a musical instrument is producing a continuous note. This note cannot be heard by a person having a normal hearing range. This note must then be passing through empty vessel. Next, fourth one, the maximum speed of vibrations which produces audible sound will be sea water. Fifth one, the sound waves travel faster in solids. So solids la da vandu sound romba faster travel aagum. Next, fill in the blanks. Sound is a longitudinal wave and needs a material medium to travel. So sound ku vandu or medium travel pandrathukku. Second one, number of vibrations produced in 1 second is frequency of wave. Idan definition. Okay, next, third one, the velocity of sound in solid is faster than the velocity of sound in air. Fourth one, vibration of object produces sound. Next, fifth one, loudness is proportional to the square of the amplitude. Sixth, ECG is a medical instrument used for listening to sounds produced in the body. Seventh one, the repeated reflection that results in persistence of sound is called reverberation. Okay, next. Match the following. Tuning fork, production of sound. So, one. Next, sound. Sound, it's a longitudinal wave. So, second. Compressions, na? The point where density of air is maximum. So, inga three. Amplitude, maximum displacement from the equilibrium position. 4. Ultrasonics, the sound whose frequency is greater than 20,000 hertz. That's it. Next, Roman, answer briefly. First question, through which medium sound travels faster, iron or water, and give reason. So, inga enna question la ketirukanga appadina, iron abingiradhu ennadhu? ஒரு சாலிட் மீடியம். வாட்டர் அப்படிங்கிறது லிக்விட் மீடியம். ஆப்வியஸ்லி சாலிட் மீடியமில் தான் வந்து சவுண்ட் ட்ராவல் ஆகும் ஃபாஸ்ட்டாக. ஏன் அப்படின்ட்டு கேட்குறாங்க. ஸோ அதுக்கான ஆன்சர், சவுண்ட் ட்ராவல்ஸ் ஃபாஸ்டர் த்ரூ அயன் ஆஸ் சாலிட்ஸ் ஆர் பேக் டுகெதர் டைட்டர் தேன் லிக்விட் அண்ட் கேசஸ். ஸோ பேக்கேஜிங், அதாவது மாலிக்யூல்ஸ் எல்லாமே ரொம்ப நெருக்கமாக இருக்கனால வைப்ரேட் ஆகி சீக்கிரமாக சவுண்ட் வந்து ட்ராவல் ஆகும். அதனால தான் சவுண்ட் வந்து சாலிட்ஸில் ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுது கம்பேர்ட் டு தட் ஆஃப் தி லிக்விட்ஸ். நெக்ஸ்ட், செகண்ட் ஒன், நேம் த ஃபிசிக்கல் குவான்டிட்டி ஹூஸ் எஸ்ஐ யூனிட் இஸ் ஹர்ட்ஸ் டிஃபைன். ஸோ எதோட எஸ்ஐ யூனிட் ஹர்ட்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க அண்ட் அதை வந்து டிஃபைன் பண்ணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 93 எடுத்துக்கோங்க. ஓகே, பேஜ் நம்பர் 93 இருக்கு. ஸோ இங்கேருந்து எழுதிக்கணும். லாஸ்ட் ஒன், ஃப்ரீக்வன்சின்னு இருக்குல்ல அந்த ஹெட்டிங் கீழே, ஹைலைட் பண்ணது மட்டும் எழுதுங்க. The number of vibrations, complete waves or cycles produced in 1 second is called frequency. So, அதோட definition, frequency or definition, frequency of wave. அதுக்கப்புறம், the SI unit of frequency is second inverse or hertz. அவ்வளோதான். இந்த highlight பண்ணதை மட்டும் நீங்கள் எழுதணும். ஓகேவா? Next. What is meant by supersonic speed? Supersonic speed அப்படினா என்ன? So இதுக்கு பேஜ் நம்பர்
95 இருக்கு. ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மோர் டு நோ அப்படின்ட்டு, அதில் தான் இந்த ஹைலைட் பண்ணது மட்டும்தான் இதோட ஆன்சர். வென் தி ஸ்பீட் ஆஃப் எனி ஆப்ஜெக்ட் எக்ஸிட்ஸ் த ஸ்பீட் ஆஃப் சவுண்ட் இன் ஏர், தட் இஸ் 330 மீட்டர் பர் செகண்ட், இட் இஸ் செட் டு பி ட்ராவலிங் அட் சூப்பர் சோனிக் ஸ்பீட். ஸோ இதுதான் வந்து ஆன்சர் ஃபார் தேர்ட் க்வெஸ்சன். ஓகேவா, நெக்ஸ்ட் க்வெஸ்சன். How does the sound produced by a vibrating object in a medium reach your ears? So, sound எப்படி நம்ம ears ரீச் பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபோர்த் ஒன். When an object vibrates, it forces the neighboring particles of the medium to vibrate. These vibrating particles then force the particles adjacent to them to vibrate. In this way, vibrations produced by an object are transferred till it reaches the air. நான் முன்னாடியே சொன்னேன்ல, இப்போ பார்ட்டிகல்ஸ் மாலிக்யூல்ஸ்லாம் எப்படி டைட்டாக பேக் ஆகிருக்கு, எப்படி பேக் ஆகிருக்கோ, ஸோ இது ரெண்டும் கைனெட்டிக் எனர்ஜினால எல்லாமே டேஷ் ஆகிருக்கும் அந்த சவுண்ட் வேவ்ஸ் பாஸ் ஆகும்போது. ஸோ இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று பாஸ் ஆகிறதுனால பார்ட்டிக்கல் நம்மளை இந்த பாஸ் ஆகி பாஸ் ஆகி நம்ம இயர்ஸ்க்கு அந்த சவுண்ட் வேவ்ஸ் வந்து ரீச் ஆகுது த்ரூ வைப்ரேஷன்ஸ் ப்ரொடியூஸ்ட். ஓகேவா, நெக்ஸ்ட் ஒன், ஃபிஃப்த் க்வெஸ்சன். யூ அண்ட் யர் ஃப்ரெண்ட் ஆர் ஆன் த மூன், will you be able to hear any sound produced by your friend? No, as there is no medium on moon for the sound to travel. So munadiye nam paathom sound needs a medium, material medium to travel. So space la endha medium um irukadhu, so kandipa sound vandu travel agadhu. That's it. Next, Roman, answer in detail. First question, describe with diagram how compressions and rarefactions are produced. So diagram வச்சு நம்ம இதை டிஸ்கிரைப் பண்ணோம். ஸோ இந்த க்வெஸ்சனுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 92 இருக்கு. ஸோ இங்கே ஹைலைட் பண்ணதுலேருந்து எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் இதில் எழுதணும், அதுக்கப்புறம் டயக்ராம். சவுண்ட் ஆல்சோ இஸ் அ லாங்கிட்யூட்னல் வேவ். சவுண்ட் கேன் ட்ராவல் ஓன்லி வென் தெர் ஆர் பார்ட்டிகல்ஸ் விச் கேன் பி கம்ப்ரஸ்ட் அண்ட் ரேரிஃபைட். கம்ப்ரஷன்ஸ் ஆர் த ரீஜியன்ஸ் வேர் பார்ட்டிகல்ஸ் ஆர் க்ரௌடட் டுகெதர். ரேரிஃபேக்ஷன்ஸ் ஆர் த ரீஜியன் ஆஃப் லோ ப்ரெஷர் வேர் பார்ட்டிகல்ஸ் ஆர் ஸ்ப்ரெட் அபார்ட். A sound wave is an example of longitudinal mechanic wave. So, இங்க வந்து figure 8.2 க்கு பதில இந்த diagram அப்படின்னு போட்டுக்கோங்க. Represents the longitudinal nature of sound wave in the medium அப்படின்ட்டு போட்டு அதுக்கப்புறம் இந்த டயக்ராமை நீங்கள் வரையணும். ஓகேவா, இங்கே தான் கம்ப்ரெஷன் ரேர்ஃப்ராக்ஷன், கம்ப்ரெஷன் ரேர்ஃப்ராக்ஷன் இது காமிக்கிறது. ஸோ இந்த டயக்ராம் நீங்கள் வரையணும். ஓகே, தட்ஸ் இட். நெக்ஸ்ட் க்வெஸ்சன், ஓகே, வெரிஃபை எக்ஸ்பெரிமெண்டலி த லாஸ் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் ஆஃப் சவுண்ட். ஸோ எக்ஸ்பெரிமெண்டலாக நம்ம வந்து லாஸ் ஆஃப் ரிஃப்ராக்ஷன் ஆஃப் சவுண்டை வெரிஃபை பண்ணோம். ஓகே, ஸோ இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 96 இருக்கு. ஸோ அண்டர் த ஹெட்டிங் ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட், அதில் வந்து கீழே இருக்கு த லாஸ் ஆஃப் ரிஃப்ளெக்ஷன் ஆர் அப்படின்னு போட்டு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் செகண்ட் பாயிண்ட் இது ரெண்டும் நீங்கள் எழுதிக்கணும். த ஆங்கிள் இன் விச் த சவுண்ட் இஸ் இன்சிடென்ட் இஸ் ஈக்குவல் டு த ஆங்கிள் இன் விச் இட் இஸ் ரிஃப்ளெக்டட். டைரக்ஷன் ஆஃப் இன்சிடென்ட் சவுண்ட், த ரிஃப்ளெக்டட் சவுண்ட் அண்ட் த நார்மல் ஆர் இன் த சேம் பிளேன். ஸோ லைட்ல செல்ல வந்த அந்த ஃபர்ஸ்ட் டூ லாஸையே மாடிஃபை பண்ண மாதிரி தான் சவுண்டில் இருக்கிற ரெண்டு லாஸ்.
ஸோ ஃபார் டயக்ராம் அண்ட் அந்த வெரிஃபை பண்ண வேண்டியதுக்கு, ஸோ இது வரைக்கும் லாஸ் எழுதிக்கிட்டோம். இது புக்கில் இல்லை ஆனால் கேட்டிருக்காங்க க்வெஸ்சனாக, ஸோ நீங்கள் இந்த டயக்ராம் எழுதிக்கோங்க, ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் சவுண்ட் அப்படின்னு போட்டு. ஓகே, அதுக்கப்புறம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணோம்ல. டேக் டூ மெட்டல் டியூப்ஸ் ஏ அண்ட் பி, கீப் ஒன் எண்ட் ஆஃப் ஈச் டியூப் ஆன் அ மெட்டல் பிளேட் ஆஸ் ஷோன் இன் ஃபிகர். பிளேஸ் அ ரிஸ்ட் வாட்ச் சி அட் த open end of the tube A and interpose a cupboard between A and B. Now at a particular inclination of the tube B with the cardboard, ticking of the watch is clearly heard. The angle of reflection made by the tube B with the cupboard is equal to the angle of incidence made by the tube A with the cupboard. For example, if the angle of incidence is 20 degree on the left side of the protractor, the angle of reflection at which we are able to hear the sound clearly will also be at 20 degree on the right side of the protractor. That is, angle of incidence of sound wave is equal to angle of reflection. So thus verifying law 1. We will also further observe that pipe 1, pipe 2, that is the incident ray, reflected ray and the normal lie on the same plane. Verifying law 2. So, இதான் வந்து இதோட ஆன்சர் அண்ட் இதான் டயக்ராம். ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன். லிஸ்ட் த அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் சவுண்ட். ஓகே, ஸோ இது வந்து பேஜ் நம்பர் 97ல இருக்கு. ஸோ இங்கே இருக்குல்ல 97ல அப்ளிகேஷன் ஆஃப் அல்ட்ராசோனிக் வேவ்ஸ் அந்த ஹெட்டிங் கீழே. ஸோ இங்கே இந்த அல்ட்ராசவுண்ட்ஸ் கேன் பி யூஸ்ட் இன் கிளீனிங் டெக்னாலஜி, மைன்யூட் ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் கேன் பி ரிமூவ்ட் ஃப்ரம் த ஆப்ஜெக்ட்ஸ் பிளேஸ்ட் இன் அ லிக்விட் பாத் த்ரூ விச் அல்ட்ராசவுண்ட் இஸ் பாஸ்ட். அண்ட் அல்ட்ராசவுண்ட்ஸ் கேன் ஆல்சோ பி யூஸ்ட் டு டிடெக்ட் கிராக்ஸ் அண்ட் ஃப்ளாஸ் இன் மெட்டல் பிளாக்ஸ். ஸோ ultrasonic waves are made to reflect from various parts of the heart and form the image of the heart, that is ECG. Next, ultrasound may be employed to break small stones formed in the kidney into fine grains. These grains later get flushed out with urine. So idu varaikkum da adoda answer. Okay, for the third question detail. Next, நெக்ஸ்ட் க்வெஸ்சன் டீட்டெயிலில். எக்ஸ்பிளைன் ஹவு டஸ் சோனார் ஒர்க். ஸோ சோனார் எப்படி ஒர்க் பண்ணுது, இது வந்து பேஜ் நம்பர் 98ல இருக்கு. ஸோ சோனார் அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே இது ஃபுல்லாகவே எழுதணும். இதுலேருந்து சோனார் ஸ்டாண்ட்ஸ் ஃபார் சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங். சோனார் இஸ் அ டிவைஸ் தட் யூசஸ் அல்ட்ராசோனிக் வேவ்ஸ் டு மெஷர் த டிஸ்டன்ஸ், டைரக்ஷன் அண்ட் ஸ்பீட் ஆஃப் அண்டர் வாட்டர் ஆப்ஜெக்ட்ஸ். சோனார் கன்சிஸ்ட் ஆஃப் அ டிரான்ஸ்மிட்டர் அண்ட் அ டிடெக்டர் அண்ட் இஸ் இன்ஸ்டால்ட் அட் த பாட்டம் ஆஃப் போட்ஸ் அண்ட் ஷிப்ஸ். த டிரான்ஸ்மிட்டர் ப்ரொடியூசஸ் அண்ட் டிரான்ஸ்மிட்ஸ் அல்ட்ராசோனிக் வேவ்ஸ். தீஸ் வேவ்ஸ் ட்ராவல் த்ரூ வாட்டர் அண்ட் ஆஃப்டர் ஸ்ட்ரைக்கிங் திஸ் ஆப்ஜெக்ட் ஆன் த சீ பெட் கெட் ரிஃப்ளெக்டட் பேக் அண்ட் ஆர் சென்ஸ்ட் பை த டிடெக்டர். The detector converts the ultrasonic waves into electrical signals which are appropriately interpreted. The distance of the object that reflected the sound wave can be calculated by knowing the speed of sound in water and the time interval between transmission and reception of the ultrasound. இது வரைக்கும் தான் அந்த க்வெஸ்சனோட ஆன்சர். ஃபோர்த் க்வெஸ்சனோட ஆன்சர். ஓகே, ஸோ நெக்ஸ்ட். நெக்ஸ்ட் ஹெட்டிங், நெக்ஸ்ட் ரோமன், நியூமரிக்கல் ப்ராப்ளம்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் க்வெஸ்சன், த ஃப்ரீக்வன்சி ஆஃப் அ சோர்ஸ் ஆஃப் சவுண்ட் இஸ்
600 Hz. ஸோ ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்காங்க. கேல்குலேட் த நம்பர் ஆஃப் டைம்ஸ் இட் வில் வைப்ரேட் இன் அ மினிட். ஸோ ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ, அதாவது 60 செகண்ட்ஸா, 60 செகண்ட்ஸில் ஹவு மெனி டைம்ஸ் இட் வில் வைப்ரேட் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இதுக்கு த நம்பர் ஆஃப் வைப்ரேஷன்ஸ் ப்ரொடியூஸ் இன் 1 செகண்ட் இஸ் கால் ஃப்ரீக்வன்சி ஆஃப் வேவ். இது டெஃபினேஷன். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் அதை சால்வ் பண்ணும். ஸோ ஹென்ஸ் இன் 1 மினிட், 1 மினிட் அப்படின்னா 60 செகண்ட்ஸ் இருக்குமா. ஸோ 600 டோட்டல் நம்பர் ஆஃப் த ஃப்ரீக்வன்சி, ஓகே ஃப்ரீக்வன்சி இன்டூ எவ்வளோ வைப்ரேஷன்ஸ் ப்ரொடியூஸ் ஆகும் அப்படின்னா 60 மினிட்ஸ், அதாவது 60 செகண்ட்ஸ், சாரி 1 மினிட்னா 60 செகண்ட்ஸ். ஸோ இது ரெண்டு இது பண்ணால் 36,000 வருது. ஸோ இவ்வளோ வைப்ரேஷன்ஸ் ஒரு நிமிஷத்தில் ப்ரொடியூஸ் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் க்வெஸ்சன். அ ஸ்டோன் இஸ் ட்ராப் ஃப்ரம் த டாப் ஆஃப் அ டவர் 750 மீட்டர் ஹை இன்டு அ பாண்ட் ஆஃப் வாட்டர் அட் த பேஸ் ஆஃப் த டவர். கேல்குலேட் த நம்பர் ஆஃப் செகண்ட்ஸ் ஃபார் த ஸ்பிளாஷ் டு பி ஹியர்ட். given g is equal to 10 meter per second square and speed of sound is 340 meter per second. okay va, so idan data nam idai pa solve pannalam. na one by one ave ungalku solve pandrena, idu konjam solve pandra mari numerical based ah irukanaala na ungalku solve panni appdi kaamikira. okay va, so first namba ella samukku eludra mari given appdin pottu eludanum. given nu pottu ஹைட் கொடுத்துருக்காங்க. ஹைட் ஹெச் இஸ் ஈக்குவல் டு 750 மீட்டர். தென் ஆஃப்டர் தட் மீதி எல்லாமே இருக்கிறது தான், அதாவது கான்ஸ்டன்ட். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணோம். ஹெச் இஸ் ஈக்குவல் டு யூடி ப்ளஸ் ஹாஃப், ஆர் அதை வந்து ஹாஃபை வந்து நீங்கள் 0.5 எழுதிக்கலாம். ஸோ இந்த சம்முக்கு நம்ம 0.5 தான் எழுதணும். ஹாஃப்னா 0.5 தானே, ஸோ ஹாஃப் ஜிடி ஸ்கொயர். ஸோ இது என்ன ஃபார்முலாவோட வெலாசிட்டியில் வரும்ல அந்த லெசனில், ஸோ அந்த ஃபார்முலாவோட மாடிஃபிகேஷன் தான். அதாவது எஸ் இஸ் ஈக்வல் டு யூடி ப்ளஸ் ஹாஃப் ஏடி ஸ்கொயர். அந்த இடத்துல தான் ஜி ஏக்கு பதிலாக ஆக்சிலரேஷன் டியூ டு கிராவிட்டி ஜியை போட்டோம். ஸோ எஸ்க்கு பதிலாக ஹெச். ஓகேவா, ஸோ இந்த இதைப்படி இனிஷியல் வெலாசிட்டி இஸ் ஜீரோ அப்படின்ட்டு எழுதணும். ஏன்னா இதில் வந்து இனிஷியல் வெலாசிட்டி ஜீரோ. ஸோ த இனிஷியல் வெலாசிட்டி இஸ் ஜீரோ. ஓகேவா, ஸோ நெக்ஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணும். ஹெச்ல வந்து 750, தென் யூ வந்து இனிஷியல் வெலாசிட்டி ஜீரோ அப்படிங்கிறதுனால இது ஃபுல்லாகவே ஜீரோ ஆயிரும். ஸோ 0.5 ஜி வந்து என்னது இன்டூ 10 இன்டூ டி ஸ்கொயர். ஸோ இதை வந்து சால்வ் பண்ணோம் அப்படின்னா இங்கே 5 போயிடும். ஸோ டி இஸ் ஈக்குவல் டு 12.24. ஓகே, 12.24 இதெல்லாம் சால்வ் பண்ணால் வரும். நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறம், ஸோ த டைம் டேக்கன் டு ட்ராவல் 750 மீட்டர் அப்வர்ட்ஸ் இஸ், ஸோ அதுக்கு வந்து அந்த ஸ்பீட் இஸ் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம், அதாவது மாடிஃபை பண்ணி நாம் எழுதணும். அதுக்கு வந்து 750 பை, அதில் ஸ்பீட் என்ன கொடுத்துருக்காங்க 340ஆ, இஸ் ஈக்குவல் டு இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா T2 கிடச்சிரும். ஸோ நம்ம இதை வந்து T1 வச்சுக்கலாம், இதை வந்து T2 வச்சுக்கலாம். ஓகேவா, ஸோ இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு 2.20 செகண்ட்ஸ் வரும். தென் ஆஃப்டர் தட் டோட்டல் டைம், ஸோ இது வந்து சம் ஆஃப் தோஸ், டி இஸ் ஈக்குவல் டு T1 ப்ளஸ் T2 விச் இஸ் ஈக்குவல் டு 12.24 ப்ளஸ் 2.20 விச் இஸ் 14.44 செகண்ட்ஸ். ஸோ இதுதான் ஆன்சர்.
ஓகே. செகண்ட் ஸ்கேஸ் மட்டும். ஸோ இதுதான் ஆன்சர். தட்ஸ் இட். ஸோ இவ்வளோ தான் இந்த லெசன். ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட் இட் வெல். ஏதாச்சும் டவுட்ஸ் கிளாரிஃபிகேஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள், நான் வந்து ஆன்சர் பண்ணுறேன். ஓகே, தேங்க்யூ.